ஹலோ கைஸ், ரீசெண்டாக எதை பார்த்தாலும் இந்த பென்குயின் வீடியோவாக வந்துட்டு இருக்குது. இது ஏன் ட்ரெண்ட் ஆச்சுன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன் வாங்க. அதாவது ஒரு ஃபிலிம் மேக்கர் 2007 அண்டார்டிகாவில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுக்கிறாங்க. அப்போ வழக்கத்துக்கு மாறா ஒரு பென்குயின் மட்டும் அது கூட்டத்தில் இருந்து தனியாக நடந்து போயிட்டு இருக்குது. மற்ற பென்குயின்லாம் கடலை நோக்கி உணவுக்காக போகுது. ஆனால் அந்த ஒரு பென்குயின் மட்டும் ஏன் தனியாக போகுதுன்றத நோட் பண்ணுறாரு. அது திரும்ப எடுத்து வந்து கூட்டத்திலேயே விட்டாலும் திரும்ப தனியாக நடந்து தான் போகுது. அது கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மலையை நோக்கி போகுது. அந்த பென்குயின் எங்க போச்சு என்னாச்சுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அது இறந்து போச்சுங்கிறாங்க. இதுல இருந்து எனக்கு என்ன புரிஞ்சா, நம்ம கனவுல யாரும் புரிஞ்சுக்கனாலும் பரவாயில்ல, நம்ம கனவை நம்ம ட்ரை பண்றோமான்றதுதான் ரொம்ப முக்கியம். மலை ஏறதான் பிடிக்கணும், அதனால இறந்தாலும் பரவாயில்ல மலை ஏறுறோம். அவருக்கு பிடிக்கும், மலை ஏறப்ப இறந்துட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. கைஸ், இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு என்ன புரிஞ்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.